டேய் வீடெல்லாம் கட்டி முடிச்சாச்சு. டக்குன்னு அந்த இன்டீரியர் டிசைன் ஒருத்தவங்க கான்டாக்ட் நம்பர் கொடுத்தில, அதிகமாக ரேட்டு சொல்கிறாங்க. வேறு ஏதாவது நல்ல சூப்பரான ஒரு டிசைனில் பண்ணி கொடுக்குறவங்க நம்பர் கான்டாக்ட் நம்பர் தான் அனுப்பிவிடு. இன்டீரியர் டிசைன் சூப்பராக பண்ணணும், ட்ரெண்டிங்காக இருக்கணும், பார்த்துக்க அதையும் சொல்லிட்டேன். என்ன ப்ரோ? சொல்லுங்க ப்ரோ. இன்டீரியர் டிசைனா? ஆமா ப்ரோ. வாங்க ப்ரோ, நம்ம ஃபேக்டரிக்கு போயிடலாம். என்ன ப்ரோ, இன்டீரியர் டிசைன் ஃபேக்டரி வச்சிருக்கீங்களா? ஆமா ப்ரோ. என்ன ப்ரோ சொல்றீங்க? போலாம் ப்ரோ. வாங்க ப்ரோ. டெல்டா மாவட்டத்தில் நம்ம தான் 13 வருஷமா இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஃபேக்ட்ரி மேடா டெல்டா ரீஜன்லேயே நம்மள்ட்ட மட்டும்தான் இவ்வளோ பெரிய ஃபேக்ட்ரி, கிட்டத்தட்ட ஒரு 20,000 ஸ்கொயர் ஃபீட்டில் பெரிய ஃபேக்ட்ரி வச்சு பண்ணிகிட்டு இருக்கோம். நம்ம வந்து இங்கேயே எல்லாம் செஞ்சு கொண்டு போய் கிளைண்ட்டு கொடுக்கறதுனால உங்களுக்கு டைம் டியூரேஷன் ஷார்ட்டாக முடிக்க முடியும். ஸோ நம்ம கிச்சன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப எக்ஸ்க்ளூசிவாக கிச்சன் பண்ணுறோம். அதில் பார்த்தீங்கன்னா கிரானைட் அண்டு மார்பிளில் பண்ணுறோம். பட்ஜெட் நீங்கள் வந்து நார்மல் ரெகுலராக ஒரு உடன் கிச்சன் பண்ணுறதும் இதுவும் பார்த்தீங்கன்னா 5 to 10% தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கும். லாங் டியூரேஷனாக இருக்கும். ஸோ மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா கிச்சன் அண்ட் இன்டீரியர்ஸில் வந்து பிராண்டட் ஷோரூம்ஸு ஆல்மோஸ்ட் ஒரு 75% உள்ள நியூ ப்ரீமியம் எல்லாமே நம்ம பண்ணியிருக்கிறதா தான் இருக்கும். ஆல் ஓவர் தமிழ்நாடு அண்ட் கேரளாவும் இப்போ நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ மிஷினரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எட்ஜ் பேண்டிங், தென் பேனல்ஸா, த்ரூ ஃபீட்டு, ஹைட்ராலிக் வச்சு பண்ணுறோம். தென் அதுக்கப்புறமேட்டா அந்த சிஎன்சி பண்ணுறோம். இந்த மாதிரி என்டையர் செட்டப்பும் நம்ம ஒரே ஃபேக்ட்ரியில் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டுக்கு ட்ரெண்டிங்காக இன்டீரியர் டிசைன்லாம் பண்ணணும்னு நினைக்கலாம். கீழே உங்களோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம 75 ஃபாலோ பண்ணிக்கோங்க.